என்னடா இது கட்டான போல்ட் எடுக்க வாடிக்கையாளர் வெளியூர்ல இருந்தெல்லாம் வராங்க. அப்ப இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு. மறக்காம கீழே லைக் பண்ணி விட்டு பாருங்க ஃபுல்லா. கட்டான போல்ட் எடுக்கிறதுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து அங்கிட்டு இருந்து குத்தாலத்துல இருந்து நம்ம வாடிக்கையாளர் அங்கிருந்து வர நம்மளும் வேலையை ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க. கட்டான போல்ட் 5 நிமிஷத்துல கைட்டுலாம் நினைச்சிட்டு நானும் வேலையை ஆரம்பிச்சு. நீங்க எல்லாம் உடனே நினைப்பீங்க ஆமா 5 நிமிஷத்துல வேற இடத்துல போய் இது இருக்கு வீடியோன்னு. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த போல்ட்டோட மெயின் வைஸ் நீ எல்லாம் ஒரு வெல்டராடா, என்ன அவ்வளவு சீக்கிரம் எடுத்துட்டீங்களா, நீ பெரிய வெல்டர் தான்டா, நான் ஒத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்ல நானும் வெளியில என்ன செஞ்சேன், மேல கொண்டையில பத்த வச்சு இன்னைக்கு எடுத்துறான்டா ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சு. இதுல இருந்து ஒண்ணு நான் கத்துக்கிட்டேன். எதை நம்ம அசால்ட்டா நினைக்கிறோம் அதுதான் இன்னைக்கு வேலையை அதிகமா வாங்குது. எதை நம்ம அதிக வேலை நினைச்சு செய்யறோமோ அது சீக்கிரமே வேலையை முடிஞ்சிடும். எல்லாம் ஓகே, வெளில வரதுக்கு முன்னாடி அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். டேய் என்னெல்லாம் எடுக்குன்னா ஒரு தொழில் திறமை தேவைடா, அதெல்லாம் வாங்கிட்ட இல்லடன்னு அந்த போல்ட் திருப்ப என்னை வந்து டென்ஷன் பண்ண திரும்பவும் நான் விடலைங்க. ஒரு போல்ட்டை தூக்கி வச்சு பற்ற வச்சு இன்னைக்கு அது மேலே ஒரு 2 தட்டு தட்டி எப்படியாச்சும் பாக்ஸை போட்டு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணினேன். ஆனால் எனக்கு கிடைச்சதோ தோல்வி தாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா நல்லதாடா பண்ணுறேன் எப்படி வராமல் போச்சு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த போல்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன இரும்பில் பண்ணாங்கன்னு தெரியல, மட்டமான இரும்பில் பண்ணியிருப்போம். டக்குன்னு வெல்டிங் கட் ஆகிடுச்சு. உட்காந்தெல்லாம் ட்ரை பண்ணி பொசிஷன்லாம் ட்ரை பண்ண பொறுமையாக தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு கிடைச்சதோ தோல்வி தாங்க. ஆனால் உடலையே என் தோல்வியை கண்டு அஞ்ச போகிறது இல்லை. கண்டிப்பாக திருப்பி எப்படி இருந்தாலும் ட்ரை பண்ணி அதை வெளில எடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். சும்மா இல்லைங்க, தொலைதூரத்துலேருந்து நம்ம வாடிக்கையாளர் வந்திருக்காரு. அவர் பேரையும் காப்பாற்றி ஆகணும், நம்மளை நம்பி சஜஷன் பண்ண கம்பெனி பேரையும் காப்பாற்றி ஆகணும். நானும் முடிவு பண்ணி பக்கத்தில் இருந்த அண்ணன் வேற வேலையை பார்க்க அவனை கூப்பிட்டு இந்தடா கேஸை போடுறா, எப்படியாச்சும் ஹீட் பண்ணி நம்ம எடுத்தே ஆகணும் முடிவு பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி கிடைச்சிச்சிங்க. ஆனால் இது வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகியும் இந்த போல்ட்டுக்கான சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து சேர்ந்துச்சு. சரி நல்லபடியாக அந்த போல்ட் வந்துட்டு. நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம பேஜை இதுவரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் வச்சு இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா, மறக்காம கீழே ஃபாலோ பண்ணீங்க, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மற்ற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன குறிப்பு, இதில் பார்த்தீங்கன்னா அலுமினிய பாடி, இதே ஒரு கேஸ்டிங் இரும்பா இருந்தால் நம்ம அடிச்சு தாங்கல உடனே முடிய வந்துடும். அலுமினியத்தில் நம்ம அப்படி பண்ண முடியாது, பொறுமையாக தான் கையாளணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ் அந்த போல்ட் எடுத்தாச்சு. சரி நம்ம அடுத்த வேலையில் சந்திப்போம். மறக்காம உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் நண்பர்களே.